அன்பு உறவுகளுக்கு தமிழ் கிழவனின் வணக்கங்கள். நான் இப்போ தோட்டத்துக்கு போகிறேன், மிளகாய் பிடிங்கி கொண்டு வர போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு புதிய சாப்பாடு செய்து காட்ட போகிறேன். என்ன சாப்பாடு சொல்லுங்க? ஆப்பிரிக்க சாப்பாடு. ஆப்பிரிக்க சாப்பாடு குளத்தமும் பொரியலும் மரவள்ளி புட்டும். வேறுங்க சாப்பாடை செய்வோம், வீடியோக்குள்ள போவோம். நான் உங்களுக்கு முறை காட்டி நான் வெங்காயம் நட்டுருக்கிறாருன்னு சொல்லி என்ன மாதிரி வருதுன்ட்டு பார்ப்பேன். ஒவ்வொரு வீடியோலையும் எடுத்து பார்ப்பேன். குளிருக்குள்ள வெங்காயம் வருமோ என்ன தெரியாது, வேறங்க போய் பார்ப்போம். குளிருக்குள்ள நட்ட வெங்காயம் என்ன மாதிரி வருதுண்டு. இருக்கிற மிளகாயில் கொஞ்சம் வாங்கி கொண்டு போவோம். அந்த மாதிரி விளைச்சல் இந்த மிளகாய் இன்னும் கொடுங்க நேரம் இல்லை வேறுங்க எங்களுக்கு. நாளைக்கு வந்து கொடுங்க. சரி வாங்க போவோம். அன்பு உறவுகளை மேலும் வணக்கம். நான் இன்றைக்கு என்ற கழக கண்மணிகள் 2 ஊரேன் பாருங்க. எங்களுடைய நியூ கேங்க். வணக்கம் வணக்கம் வணக்கம். இவர் ஸ்ரீ, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே எங்களோட நடுக இருந்து அப்போ இருந்து ஒத்துழைச்சவர். இவர் மார்க்கண்டு பாக்கியநாதன். இவர் என்னுடைய சணல் வளர்ச்சி அடைகிறதுக்கு மிகப்பெரிய ஆதரவாகவும் ஊந்துதலாகவும் ஊன்றுகோலாகவும் இருந்தவர். இவரை நான் அன்றிலிருந்து இன்று வரையும் கடவுள் என்று தான் கூப்பிடுவேன். கடவுள் எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு எங்களோட இணைஞ்சிருக்கிறீர்கள். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம் என்று சொன்னால், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு ஆப்பிரிக்க சாப்பாடு செய்து காட்ட போறோம். குளத்து மீன் வாட்டி, மரவள்ளி கிழங்கு புட்டு செய்து, மரவள்ளி கிழங்கு புட்டோட இந்த வாழைக்காய் இருக்கு அதை பழுக்க வச்சு, வாழைக்காய் அது வாழைக்காய்ன்னு சொல்கிறது, அது பழுத்தும் இருக்கும் பழுக்காமலும் இருக்கும். அதை பாருங்க நீங்கள் செய்து நல்ல உரைப்பு சம்பல் ஒன்று செய்து அதை செய்து நாங்கள் பண்ணாக அந்த மாதிரி செய்து காட்ட போகிறோம். மற்றது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் சமைக்க சொல்கிறேன். பெரிய ஒரு சர்ப்ரைஸ் உண்டு, பெரிய சந்தோஷம். இவர் ஸ்ரீ இருக்கிறார். இவர் தெரியும் உங்களுக்கு. இவர் என்ற சகல இருக்கிறார் என்ற ஒரே வேலி, ஒரே வீடு, ஒரே உறவு என்ற உடன்பிறவாத தம்பி. அவரும் இவரும் ஒரே முறையில அண்ணன் தம்பி தான். அப்ப அந்த தம்பிமாரும் அண்ணனும் சேர்ந்து ஜமாய்க்க போறோம். வேறுங்க போவோம். பாருங்க, எல்லா ஜாமானும் ரெடி பண்ணி போட்டேன். வெங்காயம் ஒரு சின்ன துண்டு தான் கிடக்கு. அப்ப நான் என்ன போறேன்டான், சரி நீர் போய் ஒரு மூடை வெங்காயம் வேண்டி கொண்டு வரும். இந்த சிவப்பு வெங்காயம் வேண்டும். இந்த சிவப்பு வெங்காயம் வேண்டும். ஒரு மூடை வெங்காயம் மலிவுதான், 3 ரூபா 4 ரூபா தான் வரும். இதுல பக்கத்துல கடை இருக்கு, 5 நிமிஷம் நடை. சரியாப்பா. அப்புறம் இதுக்கு நாங்கள் தேவையான சாமான் எடுப்போம். மஞ்சள், மிளகுத்தூள், மிளகுத்தூள் எங்கேயோ வச்சதான் காணி இருக்கு. இது என்ன இது மிளகுத்தூள் காணும் நினைக்கிறேன். இது இவ்வளவும் காணும். வேறு என்ன இதுகள் எல்லாம் எங்கண்ட சாப்பாட்டுக்கு தானே, அதுகள் இருக்காட்டுக்கு. சரி, இப்போ பாருங்க, இதுதான் அந்த குளத்து மீன். இது மீன் சினை, மீன் முட்டை என்று சொல்லுவீங்க எல்லாரும். இதை 2ஐயும் நாங்கள் செய்ய போகிறோம். மீன் சினையை வறுக்க போகிறோம், இதையும் வறுக்க போகிறோம். ஆப்பிரிக்கா சாப்பாடு செய்ய போகிறோம். ஆப்பிரிக்கா கண்டத்துக்குள்ள போக போகிறோம். வேறுங்கோ போவோம். இப்போ நாங்கள் இந்த வறுவலுக்கு மசாலா தயாரிக்க போகிறோம். பாருங்கோ, இது மிளகாத்தூள் 2 தேக்கரண்டி மிளகாத்தூள், 3 தேக்கரண்டி மிளகாத்தூள், 1 தேக்கரண்டி மிளகு. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்ச இல்லை விழுது
இதை போடுவோம். சரி, கொஞ்சம் ஓயில், ஒலிவ் ஆயிலா, ஒலிவ் ஆயில் விடுவான். இவ்வளவு தான், பெரிய வேலை இல்லை. இதோட கொஞ்சம் உப்பு போடுவோமா. அதாவது பொரியல் வறுவல் இதுகளுக்கு இது தூக்கலாக இருக்க வேணுமா. எது உப்பு தூக்கலாக இருக்க வேணும். சரி, கொஞ்சம் லெமன் ஜூஸ் விடுவேன். அதாவது இதுக்கு இந்த பொரியல்களுக்கு புளி, லெமன், உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். சரி, எரி நாங்கள் இதை எல்லாம் போட்டு பிணைவேன். இது கொஞ்சம் களியாக இருக்கு பாருங்க. ஒரு சொட்டு தண்ணி விடுவாமா. சொட்டு தண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் ஒரு இதுக்கு விடுது. இன்னும் கொஞ்சம் விடலாம் போல கிடக்குது. இப்போ நாங்கள் இந்த மீன் சிறகுகளை ஒரு கத்திரிக்கோலால் வெட்டி எடுப்பேன் பாருங்க. இது கத்தியை விட கத்திரிக்கோலால் வெட்டுற சுகம். ஸ்ரீ வெங்காயம் வெட்ட போகிறார். பூண்டு உடைக்க போகிறேன். உடைச்சி போட்டு விரட்டுக்கும். நாங்கள் மீனை வெட்டுவோம் பாருங்க. மீனை இப்போ பாருங்க எப்படி வெட்டுறோன்னு சொன்னால், இப்படி குறுக்கேறு வெட்டு. இரண்டா முழுசாக போட்டு வாட்ட போகிறோமல்லோ. இதில் இது வேற எடுத்து விடுவோமா. எங்களுக்கு தலை பெருசாக தேவையில்லை. கத்தி திருட்ட மறந்து போனேன். ஓகே, சரி, இப்படி எடுத்து வைப்போம். ஏற்கனவே அதில் இந்த குடல்கள் எல்லாம் எடுத்து போட்டேன். சரி, ரெண்டு காணும் சூப்புக்கு வேணும். இப்போ ஸ்ரீ வெங்காயம் வெட்டுறேன். ஸ்ரீ வெங்காயம் என்ன மாதிரி வெட்டுறேன்டா பாருங்க. நல்லா பக்குவமாக ரவுண்டாக வெட்டுறார். ரவுண்டாக வெட்டுறார் ஸ்ரீ. சரியான சீரியஸாக விட்டுறார். இவர் எங்கிட்ட கடவுள் இஞ்சால இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. கடவுளை பற்றி நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அவர் ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் ஷெஃப். கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக ஒரு ஃப்ரெஞ்ச் நிறுவனத்தில் ஷெஃபாக வேலை செய்தவர். இப்போ நாங்கள் எல்லாரும், அவரும், கடவுளும், ஸ்ரீயும், நானும் எல்லாரும் வெளியில் விட்டுட்டாங்க. இனி நீங்கள் வேலை இயலாது, நீங்கள் வீட்டில் இருங்கன்னு விட்டுட்டாங்க. ஆனோடையாரு நாங்கள் வீட்டில் இருந்தோண்டு உங்களுக்கு சமைச்சு காட்டுறோம். பாருங்கோ. மசாலா ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாம் இதாண்டு பாருங்க. இதை இந்த மீனுக்கு போட போகிறேன். இந்த மீன் என்ன மீன் தெரியுமா உங்களுக்கு? இதை சொல்கிறது திலாப்பியா மீன் சொல்லி. இந்த கீறுகள் இருக்குது, இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் இதில் போட்டு மேலே தடவி விடுவான். அதே மாதிரி இந்த இதுக்களையும் போட்டு விடுவாமா. இப்போ அதே மாதிரி 2 பக்கம் திருப்பி போட்டு சிறிய பூண்டு உடைச்சு கொண்டிருக்கிறார். பூண்டு முக்கியமான சாமான். என்னத்துக்கு சொல்லுங்க பாபம். இப்போ இதுக்கெல்லாம் பூண்டு விழுது, அது இதெல்லாம் போட்டு விட்டோம் நாங்கள். அது வேறு ஒரு இது செய்ய போகிறோம் நாங்கள். சரி, இப்போ பாருங்க. நாங்கள் இந்த அவனை ஹீட்டில் கொஞ்சம் நேரம் விட்டுருக்குறோம். இந்த அவனுக்களை தான் இவரை போட்டு வாட்ட போகிறோம். இவரை போட்டு வாட்டுறதுக்கு இங்கே பாருங்க 2 பேர் இருக்கிறேன், ரெடியாக இருக்கிறேன். இவர் கடவுள் இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டபடியால் விரதம் இருக்கிறார். மீன் சாப்பிட மாட்டார், மரக்கறி தான் சாப்பிடுவார். ஆனால் நாங்கள் கூட்டிக்கொண்டு வந்திருக்கிறோம் வேறுங்க இதுகளை எல்லாம் செய்வோம்னு சொல்லி. அவர் மரக்கறி சாப்பாட்டை சாப்பிடட்டுக்கும். நானும் சிறியம் மீனை வெட்டுவா. மீனை வெட்டுறது கட்டுறது. மீன் சாப்பிட போகிறோம் பாருங்க. மீனை சாப்பிடுவோம். மீனை முதல் இதுக்குள்ள வைப்போம். இது கொஞ்சம் சூடாக எடுக்கும். இந்த இதில் கொஞ்சம் எண்ணெயை பூசி போட்டு. இந்த மீனை பற்றி உங்களுக்கு தெரியாது. சூப்பர் மீன். ஊரில் குளத்து மீன் சொல்லுவினே, திலாப்பியான்னு சொல்லுவினே, ஜப்பான் மீன் சொல்லுவினே. இங்கே நாங்கள் திலாப்பியான்னு சொல்கிறது சூப்பர் மீன். சாப்பிட்டாதான் சூப்பர் டேஸ்ட்.
இப்போ இதை நாங்கள் எடுத்து அவனுக்குள்ள வைப்போம். ஓகே, இப்போ இது அவர் வந்து எங்கள்ட கடவுள் அவனுக்குள்ள வைக்க போகிறார். எவ்வளோ நேரம் செல்லுமென்று பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் அண்ட் சி. நாங்கள் இப்போ என்ன போகிறோம் என்றால், இங்கே பாருங்க, மீன் சின்ன வேணி என்று வச்சுருக்கிறோம். மீன் சினின்றது மீன் முட்டை என்று சொல்லுவீங்க. இதை நாங்கள் இப்போ அதில் போட்டு பொரிக்க போகிறோம். எதில்? சட்டியில் போட்டு பொரிக்க போகிறோம். இதில் போட்டு பொரிக்க போகிறோம். எண்ணெய் வதக்கட்டுக்கும் மீன் பொரியலுக்கும் அதே மசாலா சேர்க்க போகிறோம். மீன் பொரியலுக்கு இல்லை, மீன் முட்டைக்கு மீன் முட்டையை சினி என்று சொல்லுவோம், சேர்க்க போகிறோம். சரி, ஓகே. இப்போ நான் எண்ணெய் வச்சு விடுது. இப்போ இந்த இதை போடுவோம், சினியெல்லாம் போடுவோமா? சின்ன பரவாயில்ல, சிறு எண்ணெய் போடுறாரு. எண்ணெய் வச்சு கொடுத்து கொஞ்சம் வெங்காயம் போட போகிறாரு, ஒரு சொட்டு வெங்காயமா. சரி, காணும் வெங்காயம் காணும். மற்றது கொஞ்சம் பூண்டு இஞ்சி, அதை விட பெருசாக கணக்க சாமான் இல்லை. பூண்டு இஞ்சி கொஞ்சம் மதங்கி கொண்டு வர இந்த கழுவி வச்ச மிளகாய். இந்த மிளகாய் வந்து எங்கண்ட மிளகாய் மாதிரி இல்லை, பயங்கர காரம். இது இருந்தால் தான் இந்த சாப்பாட்டுக்கு அழகு. நாங்கள் என்ன செய்வோம்டா, இதை கொஞ்சம் வெட்டி போட்டு போடுவோம். என்ன இதை போட்டு வதக்க போகிறாரா? பூண்டு போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, கொஞ்சம் வதக்குங்க. சாரியாக வதக்கினா காணுமா? பாருங்கள், ரெண்டும் வதங்கி கொண்டு இருக்குது. வதங்கட்டு. இதுக்குள்ள கொஞ்சம் உப்புவான், அதே மாதிரி கொஞ்சம் தக்காளி காணும். வதங்கட்டுக்குமா? இது வதங்கினா காணும். இது எதையும் அரைச்சி எடுக்க வேண்டியதான். இப்போ நாங்கள் இதை வதக்கி முடிச்சு போட்டோம். இது ஒரு அருமையான சட்னியாக வரப்போகுது. ஆனால் நீங்கள் வாயில் வைக்க மாட்டீங்க, அப்படி உராய்ப்பு. அந்த இது உரைச்சா தான் இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இப்படியே வந்து இதை பார்ப்போம், ஒரு என்ன மாதிரி வெந்திருக்கேன்னு சொல்லி. குளத்து மீன் அந்த மாதிரி வெந்து கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், குளத்து மீன் ஒருக்கா எடுத்து, அதாவது சிலேபியா ஜப்பான் மீன் ஒருக்கா பிரட்டி விடுவோமா? ஓகே, பிரட்டி வச்சுட்டோமல்லோ. இதை நாங்கள் திருப்பி இதுக்குள்ள வைப்போம். இன்னொரு கொஞ்சம் நேரம் இதான் நட்டுக்கும். ரெண்டு ஒன்று இருக்குது. இப்போ இதுக்குள்ள நாங்கள் வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அது இதில் போட்டிருக்கணும் தானே, அது பிரச்சனை இல்லை. அப்படியே இதான் நட்டுக்கும். கொஞ்சம் மசாலா இங்கே வச்சிருக்கு, இதையும் விடுவான். மிளகாயை வெட்டி வெட்டி போடுவோமா, அல்லது இப்படியும் போடலாம். இன்னொன்று பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ இது இப்படி இருக்கட்டுக்கும். இது நார்மலாக முடிஞ்சது. முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக மல்லியிலை வாங்கி வந்தேன் கட்டுக்கு கட்டாக. இந்த பிளாஸ்டிக்கில் போட்டு வைத்தேன் கண்ணுக்கு கண்ணா கட்டுக்கு கட்டாக. புதினாவும் கிடைக்கவில்லை, கருவேப்பிலை பார்க்கவில்லை, யார் வீட்டு தோட்டத்திலே வந்தது இந்த மல்லியிலை. புதினாவும் கிடைக்கவில்லை, கருவேப்பிலை பார்க்கவில்லை, யார் வீட்டு தோட்டத்திலே வந்தது இந்த மல்லியிலை. தானாக வளர்ந்த மல்லி, தங்கமென தலைத்த மல்லி, தள்ளாத வயதினிலே தமிழ் கிழவன் அதனை நம்பி முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக மல்லியிலை வாங்கி வந்தேன் கட்டுக்கு கட்டாக. பிளாஸ்டிக்கில் போட்டு வைத்தேன் ஒன்றுக்குள் ஒன்றாக. பாருங்கள், மீன் வறுவல், மீன் முட்டை வறுவல் ரெடியாகி கொண்டிருக்குது. மல்லியில் போட்டுவிட்டேன். மல்லி என்று சொன்னால் எங்களோட சகோதர மொழியில்
தம்பி என்று அர்த்தம். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, 4 கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, 100 ஆண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக மல்லி இலை வாங்கி வந்தேன் கட்டுக்கு கட்டாக, இந்த பிளாஸ்டிக் இலை போட்டு வச்சேன் ஒன்றுக்குள் ஒன்றாக. பாருங்க, இப்போ இது முடிஞ்சிச்சு. சின வரவல் முடிஞ்சது. சட்டி முடி போட்டான். ஸ்ரீ இந்த வாழைப்பழத்தை உரிக்கிறார். இது வாழைப்பழம் இல்லை, இது காயும் இல்லை, பழமும் இல்லை, இரண்டும் கலந்த கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை நான். உள்ளே கடவுள் வெளியே மிருகம். அப்படி இது வாழைப்பழம் இல்லை, வெளியில பழத்திருக்கும் ஆனா உள்ளுக்கு காய். இது பனான் பிளாந்தன் என்று சொல்றது. உரிச்சுக்கிறேன், ஆனால் சாப்பிட முடியாது. இதை சாப்பிட முடியாது. இதை எப்படி என்று சொன்னால் இதை உரிச்சு கொடுக்குறேன். எல்லாத்தையும் உரிச்சு போட்டுக்கிறேன். சரி சரி, காணும். இதை உரிச்சு கொடுக்குறேன். இதை பொரிச்சு இந்த திலாப்பியா குளத்து மீன் இருக்கு அதோட அந்த அந்த உரைப்பு சம்பளையும் சேர்த்து சாப்பிட்டால் கடவுள் பாதி மிருகம் பாதி. சொல்லி வேலை இல்லை. மிருகம் உள்ளுக்கு இருக்குது, கடவுள் வெளியில இருக்குது. காட்டுவார் பாருங்க, செய்து காட்டுறார் பாருங்க, வெட்டுறார். இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் விட போகிறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஒதுக்காட்டுக்கும் பாருங்க. சிறு எண்ணெய் மாதிரி இந்த 2 வாழைப்பழம் இல்லாத வாழைக்காயும் இல்லாத உண்டு. அது எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் போய் இந்த கருத்தை பிள்ளையாக விளங்கி கொள்ளுவியாள். வெட்டுறாருன்னு சொல்லி வெட்டி போட்டார். இனி நாங்கள் இதை எண்ணெய் ஒதுக்கட்டும் பொரிப்போம். வாழைப்பழம் 2 இல்லாத, பழமும் இல்லாத காயும் இல்லாத இதை நான் பொரிக்க போகிறேன். வெளியில் பழம் உள்ளுக்கு காய். இதை பொரிக்க போகிறேன். பொரியட்டுக்கும் சிறு எண்ணெய் போகிறார் என்றால் சலாத் செய்ய போகிறேன். சலாத் ஸ்பெஷலி சலாத்துக்கு என்னென்ன போட்டிருக்கிறார்? சலாத், டொமேட், ஒனியான், காணும், பீமாவும் போட்டிருக்கு. எங்கண்ட மிளகாய் போட்டிருக்கிறார். சோஸ் விடுறார். சோஸ் அங்கே வேணுங்கன்னு வந்திருக்கிறார். சோஸ் நான் சொன்னான் சோஸை செய்ய சொல்லி அது இன்னொரு நாளைக்கு செய்து காட்டுறாரு. அவர் பெரிய ஃப்ரெஞ்ச் குசினியர். இன்னொரு நாளைக்கு செய்து காட்டுறாராம். மிக்ஸ் பண்ணுறார். எங்கிட்ட கடவுள் படம் எடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த ஆப்பிரிக்க சம்பலை, உரைப்பான சம்பலை போட்டு அரைக்க போகிறோம். எப்படி அரைக்க போகிறோம்னு சொன்னால் இது கொஞ்சம் உப்பு விடணும். இது பாருங்க, ஆப்பிரிக்க தோஸ் அடிபடுது. உரைப்பு மிளகாய். இந்த மிளகாயை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது பொறிபடுது. நல்லா பொரியட்டுக்கும். இந்த மீன் நல்லா வறண்டு வெந்து பொரிஞ்சு விடுது. இப்போ நாங்கள் இதை கொண்டு போய் சாப்பிடுவோமா? இப்போ நாங்கள் பாக்கியநாதன் வீட்டை வந்திருக்கிறோம். வாழையில் வெட்ட போகிறோம். பாருங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. வாழையில வெட்டி வாழையில ஆப்பிரிக்க சாப்பாடு சாப்பிட போகிறோம். பாருங்க, இவர்தான் பாக்கியநாதன், மார்க்கண்டு பாக்கியநாதன் என்று பார்த்துருப்பீர்கள். ஆரம்பத்தில் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள்ட சேனலை வளர்த்து விட்டத்தில் பெரும்பங்கு வகிக்கிற இவர். பாருங்க, நாங்கள் இனி சாப்பாட்டை வாழை இலையில் போட்டு சாப்பிடுவோம். இன்றைக்கு எங்கள்ட சாப்பாட்டை பாருங்க. தமிழ் கலாச்சாரம், ஆப்பிரிக்க சாப்பாடு என்ன மாதிரி சாப்பிட போகிறோம்னு பாருங்க. சரி, சாப்பிடும். எப்படி இருக்குன்னு சொல்லும். இதில் இருக்கிறது உங்களுக்கு என்னென்னு சொன்னால், நான் இது இருக்கா உங்களுக்கு சொல்ல வேணும். இது மரவள்ளி புட்டு.
மரவள்ளி புட்டு ஆப்பிரிக்கர்கள் விரும்பி உண்கிற உணவு. அது அவைகள் ரெடிமேட்டாக செய்து கடைகளில் விற்கினேன். அதை நாங்கள் கொண்டு வந்து சூடாக்கி போட்டு சாப்பிட வேணும். இங்கே பாருங்க, வாழைக்காய் பொரியல். அது வாழைக்காயும் இல்லை வாழைப்பழமும் இல்லை, ரெண்டும் கலந்த பொரியல். இதில் வந்து மீன் சினை, மசாலா மீன் சிலை. இது வந்து எங்கண்டு சாப்பாடு தான். இது குளத்து மீன், ஜப்பான் மீன் என்று சொல்லுவேன். இது நாங்கள் வாட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். சரி, சாப்பிடும் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஓகே. அது எப்படி என்று சொன்னால் இது நல்ல வாழைக்காய். இங்கே கடவுள் இருக்கிறார். இவர் இப்போ ஐயப்ப சாமிக்கு மச்சம் இல்லை, வேறு பெரிய விரதம் இல்லை, மச்சம் இல்லை. அவர் வந்து மரக்கறி இது மாத்திரம் சாப்பிடுவார். வாழைக்காய் சாப்பிடுங்க, வாழைப்பழம். அந்த மரவள்ளி பழட்டும் இதுவும் சாப்பிடலாம். இந்த சோசில் தொட்டு சாப்பிடலான்னு சொன்னால் அந்த மாதிரி உள்ளுக்கு இருக்கிற சாமான் எல்லாம் இறங்கும். சோஸ் நல்லா இருக்கா? உரைப்பா இல்லையே? உரைப்புவா? ஆனபடியால் இது வந்து அன்பு உறவுகளே, நானும் எடுத்தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்றதுக்கு முன்னாலே நீங்கள் வந்து இப்படியான காணொளிகளை நீங்கள் விரும்புகிறீர்கள் சொன்னால் நீங்கள் நெடுகண்ட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருப்போம். இன்றைக்கு எங்கள் கழக கண்மணிகள் சிறியும் என்ற சகல சிறியும் கடவுளும் மார்க்கண்டு வாய்க்கநாதனும் இங்கே வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் கிழவன் எப்பவும் உங்களோடு வருவேன். ஓகே, பாய் பாய். இதோட இதையும் சாப்பிட்டு மீன் சிலை சாப்பிடுவாங்க. அதாவது வந்து மீன் முட்டை வறுத்தது நம்மளோட சும்மா என்னப்படாது முப்பத்தேழு அந்த மாதிரி ஒரு புள்ளி போட்டு நீங்களும் கொண்ட வீடியோவில் உங்களோட வீட்டில் செய்து பாருங்க, சமைச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.